ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துளசி கசாயம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி, ஜுரம், இருமல் எதுவாக இருந்தாலும் இந்த கசாயம் நல்லா கேட்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருங்க. 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். வாரத்தில் ஒரு திருப்பி இந்த கசாயம் எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது தூதுவளை இலை 3, கற்பூரவள்ளி இலை 3, துளசி ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி ஒரு துண்டு இடித்து போட்டிருக்கேன் பாருங்க, ஓமம் 1/4 ஸ்பூனு, மிளகுத்தூள் 1/2 ஸ்பூனு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகம், ஒரு சிட்டிகை உப்பு, பனங்கற்கண்டு 1 ஸ்பூன். இப்போ இதெல்லாம் நல்லா கொதிக்கணும். நம்ம 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். அது 1 டம்ளர் வர வரைக்கும் இது நல்லா கொதிக்கணும். பாருங்கள், தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிடலாம். அவ்வளோதான், துளசி கசாயம் ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை குடிக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் சந்திப்போம். நன்றி.